वेलकम टू एम हेच मैथ्स चैनल एटाम वगुपणि पयचि मूणु पुलि मूणुल सुरुक नालावद कणक्कु पाक्कपोरो पारुंगा पी माइनस रेंडु इंटू पी प्लस ओन्नु इंटू पी माइनस नालु कुडुत्तिरुक्कांगला इप्पो पारुंगा फर्स्ट इरुक्किरदु एल्लामे वंदु ओरे मारि इरुक्कु अप्पा नम्मलुक्कु इदुक्कु फार्मुला इरुक्कु एन्ना फार्मुला एक्स प्लस ए इंटू एक्स प्लस बी इंटू एक्स प्लस सी इतक नम्बर फार्मुला ओके नम्बर फार्मुला एक्स क्यूब प्लस ए प्लस बी प्लस सी इंटू एक्स स्क्वायर प्लस एबी प्लस बीसी प्लस सी ए इंटू एक्स प्लस ए इंटू बी इंटू सी अभी फार्मुला ओके पाती एक्संग नमें पी इतना नम्बर प्लस फार्मुला आना एंगे माइनस रेल माइनस रेडण बींग प्लस पड़नों सी माइनस नालू वेमे कटीन रोम रोम ईसी ओकेवा एक्स क्यूब एक्स पड़नों पी क्यूब पटाच अत फार्मूडिये प्लस अत प्लस बी प्लस सी एड़ा माइनस रे प्लस ओं सीड़ों प्लस सी माइनस नालू प्लस माइनसू कट कटकूड़ा प्राकेटें प्राकेट क्लोज पड़ी करें इक्सुंगड़ों पी स्क्वायर प्लस इीक्रोम सर नहीं ओके अब अबकालों ओके अबको कंफ्यूस आगा इीक्री इतना कुरीवा पर प्लस इंटू माइनस माइनस ओर रे रे अतिय पर सीयू कुोड प्लस इंटू माइनस माइनस ओर नालू नालू अतम सीक्री इं माइनस इं माइनस माइनस इंटू माइनस प्लस नाल रे एट अत पी प्लस एबिसी मूण पर माइनस रे बीर सी माइनस नालू ओकेवा इी क्यू पटाचे प्लस माइनस रे प्लस इं प्लस इंटू माइनस माइनस नालू पी स्क्वायर प्लस पर रे कुछ कूटिकल नाले रेडियम कूटना आ அடுத்தது ப்ளஸ் 8 பி இப்போ குறி பாருங்க இங்க மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ்ஸா மாறிடும் அப்பனா எல்லாமே ப்ளஸ் 4 2 8 ஓகேவா இப்போ அடுத்தது பி கியூ போட்டாச்சே இங்க ப்ளஸ் இங்க பாருங்க ரெண்டும் ஒரே குறியா இருந்தா கூட்டி கூட்டிக்கணும் இப்போ மைனஸ் 4 ஐ மைனஸ் 2 ஐயும் கூட்டினா என்ன வரும் மைனஸ் 6 இப்போ மீதி இருக்குறது என்னது ப்ளஸ் 1 அப்ப என்ன வரும் மைனஸ் 5 ना माइनस अंजे पी स्क्वायर प्लस एट आना नम्बर रे पी प्लस एट अत पी क्यू प्लस इंटू माइनस माइनस अंजे पी स्क्वायर प्लस रे पी प्लस एट ओके इवलो स्टेप्स वर्दे अब योजना वाणा नाम इलामें शार्ट पड़े पेटकल ओके स्टेप बै स्टेप इले अब रे स्टेप मुड़चरल नाम रेकूमेंदा कूटी अब कूटी कलचरण ओके सम इतना अंजाव सम कुर अब एक्स प्लस ओं सेन्टीमीटर पकड़ कन सदी कन अलव कान सद कन अलव ओके कन सदी कन अलव फार्मुला पर कन सदी कन अलव फार्मुला ए क्यूब सदर अलग इतना नाम नमुकना एक्स प्लस ओं अब एक्स प्लस ओन द होल क्यूब इत नम फार्मुला ए प्लस बी द होल क्यूब फार्मा ए प्लस बी द होल क्यूब के फार्मुला ए क्यूब प्लस थ्री ए स्क्वायर बी प्लस थ्री ए इंटू बी स्क्वायर प्लस बी क्यूब इतना एक्स बीं इतना पड़पर एडत एक्स क्यू प्लस थ्री इंटू एक्स स्क्वायर इंटू ओन प्लस मूणु इंटू एक्स इंटू स्क्वायर प्लस ओन क्यूब ओके वो एक्स क्यू प्लस थ्री और मूणु मूणु एक्स स्क्वायर
ப்ளஸ் ஒன்றை ரெண்டு தடவை பெருக்கினாலும் ஒன்றே தான். அடுத்தது ஒரு மூணு மூணு எக்ஸ், ஒன்றை மூணு தடவை பெருக்கினா என்ன வரும், ஒன்று. அவ்வளோதான் சம். ஓகேங்களா, ஏ ப்ளஸ் பி த ஹோல் கியூ ஃபார்முலா வச்சு போட்டுவிட்டோம், வேறு எதுவும் கிடையாது. அடுத்த சம் பார்க்கலாமா? ஆறாவது சம் பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று மற்றும் எக்ஸ் மைனஸ் மூணு ஆகிய பக்க அளவுகள் கொண்ட கனசெவ்வகத்தின் கன அளவை நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். கனசெவ்வகத்தின் கன அளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கனசெவ்வகம்னாலே நம்மளுக்கு என்னென்ன வரும், நீளம் அகலம் உயரம் வரும். அப்புறம் நம்மளுக்கு என்ன வரும் ஃபார்முலா, நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் கன அழகு. ஓகேங்களா, கனசெவ்வகத்தின் கன அளவு. அப்புறம் இதை மூணையும் நம்ம பெருக்க போகிறோம். அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு. இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா இருக்குது, என்ன ஃபார்முலா, எக்ஸ் ப்ளஸ் ஏ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் பி இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் சி, எக்ஸ் கியூ ப்ளஸ் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஏ இன்ட்டு பி இன்ட்டு சி. இப்போ ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது, ரெண்டு. பிங்கிற இடத்துல என்ன இருக்குது, மைனஸ் ஒன்று. சிங்கிற இடத்துல மைனஸ் மூணு. எக்ஸுங்கிற இடத்துல நம்மளுக்கு என்னதான் இருக்குது, எக்ஸே தான் இருக்குது. ஓகேங்களா, அப்படின்னா இப்போ போடலாமா, எக்ஸ் கியூ ப்ளஸ் ஏ பாருங்கள் ரெண்டு, இங்கே ப்ளஸ் இருக்குது அப்படின்னா இங்கே மைனஸ், அப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிரும், மைனஸ் ஒன்று. அடுத்தது மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏவையும் பியும் பெருக்கணும் பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஓர் ரெண்டு ரெண்டு, ஏபியை பெருக்கியாச்சு. அடுத்தது பியும் சியும் பெருக்கிறோம், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் மூணு மூணு. அடுத்தது சியும் ஏவையும் பெருக்கிறோம், சியையும் ஏவையும் பெருக்கிறோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூ ரெண்டு ஆறு, எக்ஸுங்கிற இடத்துல எக்ஸு ப்ளஸ் ஏபிசி மூணையும் பெருக்கிறோம், ஏங்கிற இடத்துல ரெண்டு, பிங்கிற இடத்துல மைனஸ் ஒன்று, சிங்கிற இடத்துல மைனஸ் மூணு. இப்போ எக்ஸ் கியூ போட்டாச்சு, இது பாருங்கள் ரெண்டு, நான் இங்கே எழுதுகிறேன் பாருங்கள் ரெண்டு, ரெண்டு ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி, அப்படின்னா மைனஸ் நாலு. ரெண்டு மைனஸ் நாலு என்ன வரும், ரெண்டு வேறு வேறு குறியாக இருந்தால் கழிச்சு பெரிய நம்பர் குறி, அப்படின்னா மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா, அடுத்த சம்மு பாருங்கள், ரெண்டும் ஒரே குறியாக இருக்குது, அப்படின்னா கூட்டினா என்ன வரும், மைனஸ் எட்டு ப்ளஸ் மூணு, கழிச்சிட்டு பெரிய நம்பர் குறி மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ். அடுத்து பாருங்கள் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒரு மூணு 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 ரெண்டு ஆறு. ஓகேங்களா, அவ்வளோதான், ரெண்டே ஸ்டெப்பில் போட்டுடலாம், இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்தது எக்ஸ் கியூ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. அவ்வளோதான் சம்மு, இந்த ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. கூட்டல்லையும் கழித்தலையும், அதாவது ரெண்டு குறியும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா கூட்டி அதே குறியை போட்டுக்கணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிச்சுட்டு பெரிய நம்பர் குறியை போட்டுக்கணும். ஓகேங்களா, பெருக்கல்ல ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், இதை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா, ஸோ இந்த சம்மோட இந்த பயிற்சியும் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த பயிற்சி பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.